உயிர்த்தலும் ஒரு முழுமையற்ற பிரார்த்தனை. அடைந்து விளக்கு அணைந்து விட்டது, அருள் பாதை நின்று விட்டது. பிரம்மஹத்தி இரத்தக்கரை மனித இதயம் துண்டாடப்பட்டது. சூரபானம் நெருப்பு நதி, இதயத்தை எரிக்கும் விஷம் மிகவும் தீவிரமானது. அறிவை சூழ்ந்திருக்கும் நிழல்களைப் போல ஆன்மா இறக்கும் அழிவு நிலை. பெண்ணின் மீதான காமம் குடும்பத்தையே சீரழிக்கும், உணர்வுகளை அழிக்கும், வாழ்க்கையே உருக்கும். ஆணின் மதிப்பு இழக்கப்படும், மனமே பாவத்தில் விழும். துருனில் நீதனை ஒளியை அழிக்கிறது, அறிவின் கதவை மூடுகிறது. வார்த்தைகளின் வாளாளமாக வலிக்கிறது, மனிதன் வழிதவறி செல்கிறான். குருதர காமனம் இந்த கிரகத்தில் மிக மோசமான பாவம். தெய்வத்தின் புனிதம் பாதிக்கப்பட்டது, நம்பிக்கை அளிக்கும் மரம் விழும், முழு உலகமும் அதிரும். கொலை வாழ்க்கையின் பாடல் முடிவடையும், நம்பிக்கை தரும் விளக்கு அணைந்து விடும். இது பாவங்களின் உச்சம், இருள் மற்றும் நிழலின் ஏரி. ஆறு பாவங்கள் மனதின் பாரம், ஆன்மா இந்த துயரத்தை தாங்குமா? அறிவு அருள் அன்பு ஒரே ஒளி, அதுதான் முக்திக்கான பாதை. நீங்கள் பொய்களை சொல்லி தங்கம் வாங்கினாலும் பொய்யின் நிழல் உங்களை விரட்டட்டும். நீங்கள் அடக்கத்தை விட்டு ஆசையை விட்டு ஓடிவிட்டால் வீட்டில் அமைதி நிலைத்திருக்கும். மற்றவர்களின் வலியை கேலி செய்யும் நீ ஒரு நாள் நீயும் அந்த கண்ணீரில் மூழ்கி விடுவாய். பொறாமையால் விஷம் கலந்த இதயமே, உன் கனவுகள் உன்னை எரித்துவிடும். ஆறு பாவங்கள் ஆறு சங்கிலிகள், வாழ்க்கை சுமக்க ஒரு கனமான சங்கிலி. இதயத்தை தூய்மைப்படுத்தும் மீட்பின் கதிர், வாழ்க்கையின் சுமையை சுமக்கும் வலிமை. சாகவரம் பாவத்தின் நித்திய எதிரொலி, இரவின் மொழி ஆறு நிழல்களின் கிசுகிசு. பாவம் கண்ணில் ஒரு கல்நீர் தீநிழல், அகற்றப்பட்டது இரண்டாவது பாவம். நாக்கு விஷம் பேசுவது நம்பிக்கையின் பாலத்தை எரித்தது. மூன்றாவது பாவம் கைகளால் திருட வேண்டும் என்ற விருப்பம், அது ஒரு அழகான உறவின் விதையை விதைத்தது. நான்காவது பாவம் இதயத்தில் பொறாமை எரிகிறது, சிறகுகள் விரிவதற்கான கனவுகள் உடைந்தன. ஐந்தாவது பாவம் அன்பின் பெயரால் காயப்படுத்துதல், அது மகிழ்ச்சியின் பெயரால் துக்கத்தை விதைத்தது. ஆறாவது பாவம் வாழ்க்கையின் மதிப்பை மறத்தல், ஒரு மனிதனின் முகத்தை மண்ணில் புதைத்தல். அவங்களின் பாரம் தோள்களில், வஞ்சகத்தின் பாதையில் ஒரு நடை, ஒவ்வொரு அடியும் காலத்தின் தீர்ப்பு.
பொறுப்பு வாழ்க்கையை உங்கள் தோள்களில் சுமந்து பாவங்களில் வெள்ளிசை. மெதுவான சோகமான அறிமுகம், ஒரு தனிக்குள்ளாங்குளம் மற்றும் முடக்கப்பட்ட சரங்கள், கடைசி ஒப்புதல் வாக்குமூலம் போல. வசனம் என் கடைசி பாதையில் நான் அதை தனியாக செய்தேன். பாவங்களின் திரை என் வாழ்க்கையில் ஒரு நிழலை போட்டுவிட்டது. காயங்களை ஆற்றாமல் பேச முடியாத சாட்சியம் கண்களில், சுமைகள் மனதில் ஒரு காயம், கோர சாறு பாவங்கள் என் தோள்களில் ஒரு சுமை. நான் அதை செய்தேன், நான் அதை சூழ்ந்த விடும் இடத்தையும், ஒளி என்னை அழைத்த விதத்தையும் நான் கவனித்தேன். நான் மாவிட்டு முன் மன்னிப்பு தேடுதல், சிறகுகள் விரிவதற்கான கனவுகள், அச்சத்திரம் அழுதது, வானம் கலைந்தது, மறுபிறவி எடுக்கையுள் என்னை சூழ்ந்த விதத்தையும், ஒளி என்னை அழைத்த விதத்தையும் நான் கவனித்தேன். ஆன்மாவின் அப்பாவித்தனத்திற்காக ஒரு புதிய வாழ்க்கையை தேடுகிறேன். பாலம் மென்மையான கிட்டத்தட்ட கிசுகிசுத்தான் இருந்தாலும் நான் எழுவேன் தவறுகளில் இருந்து. நான் கற்றுக்கொள்வதுதான் என்னை மீட்கிறது. தரையில் ஆழமாக புதைக்கப்பட்ட விதையை போல அது மீண்டும் ஒரு முறை பூக்கும் என்று நம்புகிறேன். இறுதி கோரசான பாவங்கள், கடந்த காலம் மட்டுமே வாழ்க்கை ஒரு சுமை. இன்று நான் கற்றுக்கொண்ட பாடம், விதியின் விலையை செலுத்திவிட்டேன். அமைதியில் முடிகிறது என் பயணத்தின் சுருதி. உணர்ச்சியின் எதிரொலிகள், சினிமா கர்நாடக இசை இணைவு, ஆன்மாவை எடை போடுதல், நுட்பமான சரங்கள், தாள நாடி துடிப்பு.